நம்ம வீட்டு வாசலில வாலாட்டி நிக்குதம்மா, நீ நட்ட நெல்லு நாத்த வந்து பார்க்க மாட்டாயா? தீயா எரியதம்மா, வெந்து வெந்து கருகுதம்மா களத்து. உன் வாய் திறந்து சொல்ல முடியாமல் நீ பட்டும் வேதனைகளை நான் கண் திறந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயம் உன் வேதனைகளுக்கு முடிவை தருவேன். நமக்கு மட்டும் ஏன் இந்த வேதனை என்று கலங்காதே. ஒரு நொடியில் அது மாறி நல்லது நடக்கும். நாளும் கோளும் நன்மை தர மறுத்தாலும் நீ நம்பும் வேலும் மயிலும் நன்மைகள் அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். யார் உன்னை கைவிட்டாலும் கந்தனின் கரங்கள் என்றும் உன்னை கைவிடாது காக்கும். ஏமாந்து விட்டோமோ என்ற மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கிறது. இனி நான் என்ன செய்யப் போகிறேன், யாரை நம்புவது என்ற உன் புலம்பல் தெரிகிறது. உன்னை ஏமாற்றியவரின் நிலைமையை வெகு விரைவில் உன் கண்முன் காண்பாய். ஒருவர் பிறருக்கு செய்வது மற்றொருவர் மூலமாக அவருக்கே வந்து சேரும். அது உதவியாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி, உன்னை ஏமாற்றியவரின் நிலைமையை உன் கண்முன் காண்பாய். பொறுமையாக இரு. என் பிள்ளையே, உன் மனம் உடைந்திருக்கிறதென்றால் கவலைப்படாதே. உன் கண்களில் இருக்கும் ஒரு கண்ணீரும் வீணாகாது. நான் அதை பார்த்திருக்கிறேன். உன் வேதனையை உணர்கிறேன். நீயாகிவிட்டேன் என்று நினைக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் கரம் உன்னை தாங்கும். என் அன்பு உன்னை ஆற்றுவிக்கும். உன் பிரார்த்தனை பதில் பெறும். நான் உன் வாழ்க்கையில் ஒரு புதியதை செய்யப் போகிறேன். இந்த நேரத்தில் நம்பிக்கையை பிடித்துக்கொள். நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். நீ நிறைய பாதிக்கப்பட்டாய், மனதில் சோர்ந்து விட்டாய். ஆனால் இன்று நான் உன் வாழ்க்கையில் புதியதாய் பணிகிறேன். பழையதையெல்லாம் நீக்கி ஒரு புது தொடக்கத்தை கொடுக்கிறேன். நீ என்னை நம்பினால் உன் வாழ்க்கை மறுமலர்ச்சி காணும். நான் திறக்கிற கதவுகளை யாரும் மூட முடியாது. இது உன் டர்ன் அரவுண்ட் நாள். ஆசீர்வாதம், அமைதி, மகிழ்ச்சி அனைத்தும் உன் வாழ்க்கையில் பொழிவதற்கான நாள் இது. பிள்ளையே, சில நேரம் நீ கீழே விழுவது போல் தெரிந்தாலும் அது உன்னை கீழே இழுக்க விரும்புகிறவர்களுக்கு மட்டுமே தெரியும். ஆனா உண்மையில் நான் தான் உன்னை என் கரங்களில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ விழமாட்டாய். நான் உன்னை கை தூக்கி உயரத்தில் ஏற்றுகிறேன். நீ என்னை உண்மையுடன் வணங்குகிறாய். நான் உன்னை உலகமே பார்ப்பதைப் போல் உயர்த்துவேன். எந்த சூழ்நிலையாலும் அஞ்சாதே, தயங்காதே, தள்ளி நிற்காதே. நிமிர்ந்து எழுந்து ஓடு. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னோடு உன் நிழலாகவே என்றும் இருக்கிறேன். மகிழ்ச்சியாக வாழ்வாய். பிரச்சனைகள் வந்த வழியே செல்ல ரகசியம் தெரியுமா? ஒரு கண்ணாடி டம்பளர் தண்ணீரில் சிறிதளவு 2 சிட்டிகை மஞ்சள் பொடி, 2 சிட்டிகை பச்சை கற்பூர பொடி, 1/4 தேக்கரண்டி கல்லுப்பு இவற்றை சேர்த்து இந்த கண்ணாடி டம்பளரை வீட்டின் வடகிழக்கு மூலையில் வைத்து விடுங்கள். வாரம் ஒரு முறை வியாழக்கிழமையில் இந்த கண்ணாடி டம்பளரில் உள்ள தண்ணீரை மண்ணில் ஊற்றிவிட்டு அன்றே மறுபடியும் இதே போல் வையுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் பறந்தோடும். என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னமோ நான் நினைச்சு பயந்தே போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ, என் நினப்பு வந்துருச்சோ, ஏக்கத்துல சாஞ்சிட்டியோ என்னான்னு சொல்லம்மா. செல்லம்மா, நீ என்ன அம்முன்னு கூப்பிட்டியே, அம்மு குட்டி வந்திருக்கேன், பேசாம கிடக்குறியே. என் குழந்தையே, நீ பல பிரச்சனையில் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியாதா? இதற்காக நீ என்னை உயிரோடு வைத்ததற்கு இறக்க வைத்திருக்கலாம் என்று நினைக்கிறியே? உனக்கு இவ்வளவு சோதனை கொடுத்தது இறக்க வைப்பதற்கு அல்ல, வாழ வைப்பதற்கு தான் என் பிள்ளையே. இவ்வளவு கஷ்டமும் அழுகையும் கொடுப்பதற்கு தான் என்னை படைத்தையா என்று நினைக்காதே. இவ்வளவு சோதனையை கடந்து விட்டாய். இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமாக மாறும். இவ்வளவு துன்பத்தை கொடுத்தது நான் தான் என்று எப்படி நம்பினாயோ, அதே போல உனக்கு இன்பத்தையும் தருவேன் என்று நம்பு. நிச்சயம் உன் கூட தான் இருக்கேன் என் பிள்ளையே. எந்த சூழ்நிலை வாழ்க்கையில முருகன் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கும் போதெல்லாம் இந்த வார்த்தையை நினைப்பு வச்சுக்கோங்க. முருகன் எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டாரு. யாருக்கு வாய்ப்பு கொடுக்க போறானோ அவங்கள தான் முருகன் சோதிப்பார். முருகன் கொடுக்கிற வாய்ப்பிற்கு அவன் தகுதியானவனா என்று சோதிப்பதற்கு தான் கஷ்டத்தை கொடுக்கிறாரு. எல்லாருக்கும் வாய்ப்பை கொடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கான வாய்ப்பை கொடுப்பதற்கு சோதிச்சுட்டு தான் கொடுப்பார். பெத்த அம்மாவே, என் ஆசை அம்மாவே, சின்னமாவே வந்திருக்கேன், கண்மூடிச்சு பாரம்மா. சின்னமாவே வந்திருக்கேன், கண்மூடிச்சு பாரம்மா.
நெஞ்சு படபடக்க ரத்தம் துடி துடிக்க செல்லமவ வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா செல்லமவ வந்திருக்கேன் வாய் திறந்து பேசம்மா என்ன பெத்த